மறுபடியும் நம்மளோட ட்ராவலை நல்ல விதமாக ஸ்டார்ட் பண்ணுறோம். ஹாய் காய்ஸ், வணக்கம் மக்களே. ஸோ நான் இப்போ எங்கே இருக்கேன்னா செங்கல்பட்டு டோல்கேட்டில் இருக்கேங்க. செங்கல்பட்டு டோல்கேட்டில் இருந்து நான் மறுபடியும் எங்கே விட்டேனோ அந்த இடத்துலேருந்து மறுபடியும் ஹிட்சேக்கிங் பண்ண போகிறேன். ஸோ நான் செங்கல்பட்டுலேருந்து கிளம்பி சென்னை சென்ட்ரல் வரைக்கும் லிஃப்ட் கேட்டே போகிறேன். அங்கேருந்து போயிட்டு நைட்டு ட்ரெயின் நான் ஏறிட்டு அங்கேருந்து நான் டெல்லி போகணும். ஸோ அவசர பயணம்ங்க. ஏன்னா நான் எங்கே விட்டேனோ அதே இடத்துலேருந்து மறுபடியும் என்னோடய ட்ராவல் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். என் கையில் ஒரு 3500 நம்ம தான் இருக்குது. நான் சென்னை வந்து மறுபடியும் ஒர்க் பண்ணி என்னுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் மறுபடியும் இந்த பயணத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். உங்களோட சப்போர்ட் தருவீங்கன்னு நம்புகிறேன். எங்கே தொலைச்சோமோ அங்கே தான் தேடணும்னு சொல்லுவாங்க. ஸோ என்ன நான் தொலைச்சிட்டேன். இப்போ என்னோடய தேடலை தேடி நான் போகிறேன். நான் எங்கேருந்து விட்டேனோ என்னை பயணத்தை, நான் அங்கேருந்து மறுபடியும் என்னோடய பயணத்தை நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ரொம்ப சந்தோஷமாக போயிட்டுருக்குங்க. ஏன்னா இந்த ட்ராவல் மேலே ரொம்ப அடிக்ஷன் ஆகிடுச்சு. நான் மறுபடியும் யாரெல்லாம் பார்க்க போகிறேன் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். மனசில் ஒரு சிந்தனைங்க, நம்ம எங்கெங்கே போகிறோம், யாரை பார்க்க போகிறோம், எந்தெந்த மனுஷங்களை நம்ம பார்க்க போகிறோம், எப்படி எங்கே போய் நம்ம தூங்க போகிறோம் அப்படிங்கிற எந்த ஒரு பிளானுமே இல்லாமல் நம்ம போயிட்டுருக்கோம். 2.5 நாளாக இந்த ட்ரெயின்குள்ளே நான் பட்ட பாடு, நான் அனுபவித்த விஷயங்கள்லாம் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. பட் இருந்தாலும் நான் ரொம்ப அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். ஒன்றும் பிரச்சனையே தெரியலைங்க. ஸோ எப்படியோ 2.5 நாளாக அந்த ட்ரெயின்குள்ளே சர்வே பண்ணி வந்தது நான் பெரிய விஷயமா நினச்சேன். நினச்ச மாதிரி 2.5 நாளாக நான் சர்வே பண்ணி எப்படியோ வந்துட்டுருக்கேங்க. ட்ராவலிங்லேயே போயிட்டுருக்கேன் நான். வணக்கம் மக்களே. கடைசியாக இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். இங்கேருந்து லிஃப்ட்டு கேட்டு சண்டிகர் வரைக்கும் போகணுங்க. ஸோ சண்டிகர்லேருந்து சிம்லா வேறு போகணும். என்ன பிளான் ஒன்றும் தெரியல. இவர் நமக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொன்னார். அப்போ நம்ம கிருஷ்ணா இவர் நமக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொன்னார். எப்படியாவது நல்லபடியாக போய் சேர்ந்தோம்னா சரிங்க. அவ்வளோதான், பெருசாக சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. இங்கேருந்து நம்ம ஹிமாச்சல் வரைக்கும் லிஃப்ட் கேட்டு உள்ளே போகணுங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறதே தெரியல. நான் இந்த சிட்டிக்குள்ளே வந்து லிஃப்ட் கேட்டு போகிறதே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்படியே யாராவது லிஃப்ட் கொடுத்தா அப்படியே ஏறி பொறுமையாக போயிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நான் போயிட்டு இருந்தது. அது டெல்லிங்கும் போது ரொம்ப நமக்கு கஷ்டங்க. ஸோ டெல்லியிலேருந்து இங்கேருந்து நான் எப்படி போக போகிறேங்கிற ஒரு சிந்தனையிலே நான் போயிட்டு இருந்தேன். எனக்கு அவ்வளோ குழப்பங்கள் இருந்தது. நான் என்ன பண்ண போகிறேன். காலையில் நான் ஒரு 7 மணி போல் ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். கரெக்டாக ஒரு 7 மணி 8 மணி போல் என்னோடய ட்ராவல் நான் ஸ்டார்ட் பண்ணேன். இந்த கார்னல்ங்கிற ஒரு ரோடு வழியாக போயிட்டு, ஸோ அது வழியாக நம்ம ஹிமாச்சல் போயிடுவோம் பீஞ்சுன்னு சொல்லிட்டு ஒரு இடம். ஸோ அது வழியாக எப்படியாவது நம்ம போய் பத்திரமா சேருவோங்கிறத சிந்தனையிலேயே கூகுள் மேப்பை பார்த்துக்கிட்டே போயிட்டே இருக்கேங்க நான். ஹிமாச்சலோட டோல்கேட் எல்லாமே தாண்டிட்டு ஸோ அங்கேருந்து தரும்பூர் வரைக்குமே நான் போனேங்க. நான் தரும்பூர் வரைக்குமே போயிட்டு நடந்து போயிட்டு லிஃப்ட் கிடைக்காமன்னு ஈவினிங்கில் மாட்டினேன். ஆகுது 7 மணிக்கிட்ட ஆக போகுது. ஆனால் நிலமை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் மாரி போயிட்டுருக்கு. 2 குருத்வாரா போய் விசாரிச்சுட்டு பார்த்தேன், தூங்குறதுக்கு இடம் கிடைக்கல. அடுத்து ரயில்வே ஸ்டேஷன் போய் விசாரித்து பார்த்தேன், தூங்குறதுக்கு இடம் கிடைக்கல. ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ரூம் ஒன்று கிடச்சிதுங்க. 80 ரூபாங்க இங்கே தங்குறதுக்கு ரூமு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பெட்டு எல்லாமே இருக்குது. ஸோ ஃபேன்லேருந்து எல்லாமே நமக்கு இருக்குது.
ரூ. 80 ரூம் கிடச்சதை நான் கம்மியாக பார்க்குறேன். நான் ரூமே எடுத்து தங்கக்கூடாது, எங்கேயாவது பீப்புள் சப்போர்ட் கிடச்சதுன்னா அங்கே டென்ட்டு கேம்பிங் அடிச்சு இங்கே ஸ்டே பண்ணிக்கலாம்னு பார்த்தேன். பட் நமக்கு இதுதான் கிடச்சிருக்கு. ஸோ ஒர்த்து தான். ஃபேன்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ ஒர்த்து தாங்க. அப்படியே இருங்க, நான் உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். ஸோ இதெல்லாமே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஹிமாச்சல் தாங்க. இந்த இருட்டில் வர தெரியுமான்னு தெரியல. நாளைக்கு என்ன ஐடியான்னு தெரியலங்க. இன்னைக்கு நடந்த துக்க செய்தி என்னன்னா, மொபைல் பேட்ரி லோ ஆகிடுச்சு, மொபைல் சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு, வீடியோ எடுக்க முடியல, சம்மந்தமே இல்லாத ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிட்டேன். அந்தமாரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நிறைய நடந்தது. பட் இதெல்லாம் நமக்கு பழகி போச்சுங்க. பட் என்ன வீடியோ எடுக்க முடியல, கண்டென்ட்டு நம்ம ஒரு விஷயம் கூட எடிட் பண்ணி போட முடியல. ஸோ அந்தமாரி ஒரு விஷயந்தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நாளைக்கு இன்னொரு புதிய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் உங்களோட சப்போர்ட் கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட்